ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் புதிய பாலத்தில் ரயில் சோதனை நடந்துச்சுங்க. அந்த ரயில் சோதனை எந்த மாதிரி இருந்துச்சு அப்படி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரயில் சோதனையோட முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும், ஒரு இன்ஜின் பெட்டி இருக்கும். அதே மாதிரி 4 சரக்கு ரயிலில் உள்ள சரக்கு பெட்டி இருக்குங்க. அந்த சரக்கு பெட்டியில் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சரளி கற்கள், அதாவது தண்டபாலங்களை கொட்டுவாங்கள்ல சரளி கற்கள், அந்த மாதிரி கற்களை வந்து ஃபுல்லாக லோடு பண்ணி, அந்த லோடு வந்து எப்படி வந்து பாலத்தில் போச்சு அப்படின்னா, அந்த பாலத்தோட உறுதித்தன்மை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதுக்காக அந்த லோடை ஏற்றி இப்போ வந்து சோதனை பண்ணுறாங்க. ஸோ அந்த ஒரு ஃபுல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாகவே நம்ம சேனலில் நிறையா பேர் எதிர்பார்த்துட்டு இருக்குது, பாம்பன் பாலத்தில் எப்போ ட்ரெயின் ஓடும் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் நிறையா வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இப்போல்லாம் வந்து ஒர்க்கு போய்கிட்டு இருக்க வேகத்தை பார்த்தா இந்த வருஷத்துக்குள்ளே கன்ஃபார்மாக வந்து பாலம் ஓப்பன் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. அந்தளவுக்கு வேகமாக வந்து ஒர்க் எல்லாமே போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த ட்ரெயின் வந்து எவ்வளோ தூரம் போச்சு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ யாராவது இந்த ட்ரெயின் சோதனை பண்ண வீடியோ பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ தான் நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ இந்த சரக்கு பெட்டியில் வந்து ஃபுல்லாகவே இந்த லோடு பண்ணியிருக்காங்க. லோடு பண்ண அந்த சரக்கு பெட்டியில் வந்து ட்ரெயின் பாலம் வந்து தாங்குதா அப்படிங்கிற சோதனை தான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஃபுல்லாகவே வந்து லோடு பண்ணியிருக்காங்க.